ஹே ஹாய் ஆல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சாம்சங்கோட 6.2 kg டாப் லோட் வாஷிங் மிஷின். ஸோ வெட்டி செலவில் இதுதான் என்னையோட வெட்டி செலவு. லெட்ஸ் கோ டு த வீடியோ. ஸோ இட்ஸ் அபவுட் த சாம்சங் 6.2 kg டாப் லோட் வாஷிங் மிஷின். சொல்லப்போனால் இப்போ இருக்கிற ஃபேமிலிஸ்லாம் 2 பேர் இல்லை 3 பேர் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்பவே ஆப்டான ஒரு வாஷிங் மிஷின். நீங்கள் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நிறையவே அடிஷ்னல் சாய்ஸஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பற்றி எலாபரேட்டாக பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வாஷிங் மிஷினோட வாரண்ட்டி பார்க்க போகிறோம். டோட்டலாக 2 years வந்து ப்ராடக்ட் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அடிஷ்னலாக 2 years மோட்டர் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 4 years மோட்டர் வாரண்ட்டி. அண்ட் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின். டோட்டலாக 6.2 kg கெப்பாசிட்டி. வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா 2 years comprehensive as I said earlier and 4 years on the motor. Next வந்து ப்ராடக்ட் டிசைன். டாப் லோட். ஸோ எல்லா வாஷிங் மிஷின் மாதிரி தான் மேனுவலாக தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராடக்டோட கலர் லைட் கிரே, ரொம்பவே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ப்ராடக்டோட எல்இடி. இட்ஸ் ரெட் எல்இடி கலர் அண்ட் நல்ல ஒரு சவுண்டு வேறு கொடுக்குது. பார்க்கவே ஆக்சுவலாக இன்னும் கேட்சியாக இருக்குன்னு சொல்லலாம். ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா ஏர் டர்போன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நார்மலாக இருக்கிற வாஷிங் மிஷினோட இது நல்லாவே ஸ்பீடாக புழிஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அது ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துரும். அதுதான் அதோட பேசிக் ஐடியா. இன்னொன்று நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சைல்ட் லாக். நம்ம இதை பற்றி பயப்படவே தேவையில்ல. 3 seconds இந்த 2 பட்டனையும் ஹோல்ட் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சைல்ட் லாக் ஆகிடும். ஸோ குழந்தைங்க வந்து அவசரப்பட்டு திறப்பாங்க அப்படின்னா நம்ம பயப்படவே தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெம்பர்ட் கிளாஸ். ஸோ மொபைல் டெம்பர்ட் கிளாஸே தெரியும். ஸோ இது இன்னுமே பெட்டராக இருக்குன்னு சொல்லுவோம். சீக்கிரம்லாம் முடியாது. அப்புறம் ஆட்டோ ரீஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆட்டோ ரீஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆனாலோ இல்லை யாரோ வந்து தெரியாமல் ஆஃப் பண்ணிட்டாலோ திரும்பி ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கே அது ஸ்டாப் ஆகிடுச்சோ அதை அப்படியே அங்கேருந்து திருப்பி ரீஸ்டார்ட் ஆகிற ஆப்ஷன் தான் ஆட்டோ ரீஸ்டார்ட். இதெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னு அவங்க கொடுத்துருக்காங்க. ஹோப் இட் ஒர்க்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மிஷினோட ஆப்ஷன் டைமண்ட் ரம். டைமண்ட் ரம்னா அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா துணி வந்து எங்கேயுமே அடிப்படாது, கிழியாது. ஸோ பெட்டராகவே அது வாஷ் ஆகுன்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மற்ற வாஷிங் மிஷினை விட கொஞ்சம் பெட்டராக பார்த்தோன்னா இந்த மேஜிக் ஃபில்டர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா மிஷின்லேயும் இந்த ஃபில்டர் இருக்கும், பட் ரொம்ப சின்னதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. இருக்கிற டஸ்ட் எல்லாமே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்னே சொல்லலாம். ஏன்னா இது இன்னுமே நிறைய டஸ்ட்டு ஆக்குபை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேஜிக் ஃபில்டர் உண்மையிலே நான் பார்த்த வாஷிங் மிஷினோட இது கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னே சொல்லலாம். இதை தவிர நம்ம பார்த்தோன்னா வாட்டர் ஃபால்னு ஒரு ஆப்ஷன் சொல்கிறாங்க. வாட்டர் ஃபால்னால் ஒன்றும் இல்லை, இந்த இண்டஸ்ட்ரியல் வாஷிங் மிஷின்ஸ் மாதிரி ஒரு ஆப்ஷன் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது தண்ணி எல்லா பக்கத்துலேருந்தும் போராகி அந்த துணியை இன்னும் பெட்டராக அழுக்கு வெளியே எடுக்க வைக்கும்னு. ஸோ மேபி ரொட்டேட் ஆகும்போதோ இல்லை அது ஸ்குவீஸ் பண்ணும்போதோ அந்த உள்ளே இருக்கிற தண்ணியை வந்து எல்லா சைட்லேருந்தும் அந்த துணியை இன்னும் ஜாஸ்தி அது அடிப்படுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ ஃபில்டர் திருப்பி கனெக்ட் பண்ணியாச்சு. ஓவரால் டிசைன் பார்த்திங்கன்னா ரவுண்ட் எட்ஜ் டிசைன் சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த டோட்டலாக எல்லா கர்வ்ஸுமே பார்த்திங்கன்னா எட்ஜஸுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கர்வியாக இருக்குது. கைண்ட் ஆஃப் சி மாதிரி இருக்குது. அதனால் ரவுண்ட் எட்ஜ் டிசைன் சொல்கிறாங்க, பாயிண்டடாக இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து வாஷிங் மிஷினோட யூஐ பற்றி பார்ப்போம். யூசர் இன்டர்ஃபேஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம பவர் ஆன் பண்ணும்போதே ஒரு கேட்சியான மியூசிக் வருது. இன்னொன்று ரெட் கலரில் ஈஸியாக பார்க்குற மாதிரி இருக்குது. மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன்ஸ் லைக் வாஷ், ரின்ஸ், ஸ்பின் அண்ட் டைம் சூஸ் பண்ணுறது, வாட்டர் லெவல் சூஸ் பண்ணுறது அண்ட் 6 சைக்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஒரு ஆப்ஷன் தான். நார்மல்னால் நம்ம நார்மலாக துணியை போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டோம்னா அது பண்ணி வாஷ் ஆகி கொடுத்துரும். சோப் ப்ளஸ் நார்மல்னால் இன்னும் கொஞ்சம் நேரம் குதிரை வச்சுட்டு அது துணி நல்லா ஊறினதுக்கப்புறமா வாஷ் ஆரம்பிக்கும். குவிக் வாஷ்னால் ஒரு 2 துணி தான் இருக்குது, 3 துணி தான் இருக்குது. அப்படி இருக்கிற டைமில் நம்ம அதை போட்டுட்டு வாஷ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஒரு 15-20 minutes வாஷ் ஆகிடும். அண்டு பிளாங்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் பிளாங்கெட்ஸ். ஸோ அது இன்னும் பெட்டராக வாஷ் பண்ணுறதுக்கான ஒரு சாய்ஸ் அது. டெலிகேட்ஸ்னால் சீக்கிரமாக கிழிகிற துணிலாம் இருக்கும். மோஸ்ட்லி குழந்தைங்களோட துணி இல்லைனா ரொம்ப சாஃப்டான துணிலாம் அந்த டெலிகேட்ஸ் சாய்ஸில் போட்டு நம்ம வாஷ் பண்ணலாம். அடிஷ்னலாக கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஈகோ டப் க்ளீன். சாம்சங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 3 to 4 months நம்ம அந்த வாஷிங் மிஷினை வாஷ் பண்ணுறதுக்காக இன்டர்னலாக அவங்க கொடுத்த ஒரு ஆப்ஷன். ஈகோ டப் க்ளீனில் பார்த்திங்கன்னா
ஒரு இது நம்ம போட்டு ஒரு 1.5 hours வரைக்கும் இது எப்படி இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். இந்த டிட்டர்ஜென்ட் ஆப்ஷனில் டிட்டர்ஜென்ட் மட்டும் லைட்டாக போட்டுட்டு நம்ம அந்த பர்டிகுலர் சைக்கிளை சூஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோன்னா 93 minutes கிட்ட அது ரன் ஆகும். ரன் ஆகிட்டு உள்ளே இருக்கிற கெமிக்கல்ஸ் எதாக இருந்தாலோ இல்லை அழுக்கதாக இருந்தாலோ அதுவே டோட்டலாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதுதான் அதோட பேசிக் ஐடியா. இன்னொன்று, இது மற்ற வாஷிங் மிஷினில் நான் நிறைய பார்த்ததில்லை. இதில் சொல்ல போனால் இது ஒரு அடிஷ்னல் சாய்ஸ். பட் கரண்ட் ஜாஸ்தியாகவே செலவாகும். ஓகே, ஃபீச்சர்ஸில் கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன். இது ஃபீச்சர்னு கூட சொல்ல முடியாது. அந்த கோல்டு வாட்டர் உள்ளே போகிறதுக்கான ஆப்ஷன் இது. ஸோ பைப்லேருந்து இங்கே தான் கனெக்ட் ஆகும். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இல்லை 2-3 வாஷ்க்கு அப்புறம் நம்ம இதை கழட்டி எப்போவுமே க்ளீன் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இந்த பர்டிகுலர் நாப்பு தான் நம்ம கழட்டணும். பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உள்ள நம்ம கை வச்சு இப்படி கழட்டினா இதில் தான் இந்த டஸ்ட்டெலாம் வந்து சேரும், தண்ணியிலேருந்து வருது. ஸோ எடுத்து கொஞ்சம் தண்ணியில் அலசுறதோ இல்லை கொஞ்சம் வாஷ் பண்ணி விட்டாலோ போதும். திருப்பி போட்டுட்டு நம்ம இது கனெக்ட் பண்ணிக்கலாம். வீக்லி ஒன்ஸ் பெட்டர். மறக்காமல் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி உள்ளே போகிறதுக்கு பிரச்சனை இருக்காது. ப்ரைஸ் பற்றி பார்ப்போம். ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,990 போட்டிருக்காங்க அமேசானில். அண்ட் ஆஃபரோட 13,900 இப்போ இருக்குது. நான் இது Jan 26 அந்த டைமில் ரிப்பப்ளிக் டே சேலில் வாங்கினது. ஸோ அப்போது 13,000 கொடுத்தாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் SBI கார்டுக்கு ஒரு 10% இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க வித் நோ காஸ்ட் EMI. ஸோ டோட்டலாக நம்ம வாங்கும்போது ஒரு 11,700 கிட்ட வந்தது. ஸோ ஓவராலாக அந்த ப்ரைஸ்க்கு இது ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்னு சொல்லுவேன், வித் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட. அண்ட் இன்ஸ்டலேஷன்ஸ்க்கு நான் நினச்சேன் அவங்களா கூப்பிடுவாங்கன்னு, பட் யாருமே கூப்பிடல. ஸோ ஆஃப்டர் வீக் ஒன்லி ஐ கால் தெம். அவங்களோட நம்பர் 1-800-40 சாம்சங்னு நம்ம மொபைலில் அந்த நம்பர்ஸ் சூஸ் பண்ணி கால் பண்ணாலே போதும். இன்ஸ்டலேஷன் பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பட் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு அந்த ஸ்டாண்டை பற்றி சொல்லவே தேவையில்லை, புஷ் பண்ணி விற்றுட்டாங்க. பட் ஸ்டாண்ட் ஓவராலாக நல்லா இருக்குன்னே சொல்லலாம். நம்ம லோக்கலில் போனால் ஒரு 600-750க்கு கொடுக்குற ஸ்டாண்டோட குவாலிட்டியை விட இது பெட்டராகவே இருக்குது. அண்ட் அது இல்லாமல் இது கூட ஒரு வாஷிங் மிஷின் கவரும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அந்த கவர், அந்த கலர் ஓகே நல்லா தான் இருக்குது. டோட்டலாக ஒரு 1,300 rupeesக்கு அவங்க அதை சார்ஜ் பண்ணியிருக்காங்க. வாங்கலாம், 1,300 ஒர்த்து தான். ஒரு நல்ல ஸ்டாண்ட் நம்ம ட்ரை பண்ணால் எப்படி பார்த்தோன்னா ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா 1,100 கிட்ட வந்துடுது. ஸோ இது ரெண்டும் சேர்த்து 1,300 ஒரு நல்ல வேல்யூ தான். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், கொஸ்டின்ஸ் இருந்தால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அமேசானோட லிங்க்கை நான் கீழே ஷேர் பண்ணுறேன், நீங்களே செக் பண்ணிக்கலாம். கொஸ்டின்ஸ் ஏதாவது கேட்டுக்கலாம். தேங்க்யூ. ஹேவ் அ கிரேட் டே கைஸ். See you.